போட்டு பண்றது. 5 சுவையும் இருக்கும், எல்லா சுவையும் இருக்கும் அதுல. ஆமா. வேப்பம்பூ பச்சடி எமனுக்கு கசப்பு எனக்கு இனிப்புன்னு சொல்லிட்டு சாப்பிடலாம். 5 எல்லாம் கிடையாது, கசப்பு புளிப்பு துவர்ப்பு அவ்வளவுதான். இல்ல 5 இல்லம்மா எல்லாம் வரும். நாங்க செய்யறவங்க சொல்றோம். இனிப்பு கசப்பு. சரி ஸ்டார்ட் பண்ணலாமா? ஹரே கிருஷ்ணா. ஜெய லைவ் ஸ்டார்டட். ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த ஜெய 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 ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்த ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதா மய்யா ததாதி ஸ்வபதாதிகம். ஹே கிருஷ்ண கருணா சிந்து दीनबंधो जगत्पते गोपिका कांता राधा कांत नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी शबानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमदी भक्ति वेदांत स्वामिनीति नामिने नामस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पंचादादशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. Come on, எல்லாரும். हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे कृष्ण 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 हरे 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 राम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम राम हरे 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 कृष्णा हरे कृष्णा. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அபிஷியலி ஹாப்பி உகாதி சுபா காஞ்சலு அண்ட் குடி படுவா. நார்த்ல யாரும் இல்லைங்க, அதனால சவுத்தோட ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிக்கலாம். சோ இப்போ நம்ம சைத்தன்யாவோட சம்மரி எடுக்கிறோம், சரிங்களா? இப்போ சாப்டர் 3ல என்னெல்லாம் படிச்சோம் ஆர்டர்ல வேண்டாம், பட் என்ன ஞாபகம் இருக்கு, என்ன படிச்சோம்? பிரேம மாதாஜி புக்க தொடங்க. கிருஷ்ணரோட லீலைகள் எல்லாம் படிச்சோம் மாதாஜி. கரெக்ட், வெரி நைஸ். கிருஷ்ணரோட வாழ்க்கையை பத்தி படிச்சோம். கிருஷ்ணரோட லீலைகளை பத்தி எல்லாம் படிச்சோம். அவர் எப்படி எல்லாம் அந்த பக்தர்களுக்கு தன் லீலைகள் மூலம் உணர்த்துகிறார் அப்படிங்கிற நிறங்கள் பத்தி ஒவ்வொரு நிறமும் எதெல்லாம் நமக்கு காட்டுது. வெரி நைஸ், கரெக்ட். நிறங்கள் படிச்சோம். அப்புறம் அவருடைய உடல் அமைப்பு, கரங்கள், கண்கள் தாமரை மலரை போல இருக்கு, கரங்கள் முழங்கால் வரை நீண்டு இருக்கு, மூக்கு எண்மலரை போல இருக்கு, அப்படின்னு எல்லாம் நிலாவை போல இருக்கு அப்படின்னு எல்லாம் படிச்சோம். வெரி நைஸ். அப்புறம் சுய கட்டுப்பாடு உடையவர் பகவான், அப்புறம் சாந்தமானவர்,
பக்தர்களிடம் பாசம் மாதவேந்திரபுரி பாசமும் ஈஸ்வரா மாதவேந்திரபுரி ஈஸ்வராபுரி வெரி நைஸ் வெரி மாதா and ஸ்ரீல ஜெகநாத ஹரே மிஸ்ரா கிருஷ்ண மாதாஜி. all appeared with வேதாந்தி Advaita பல Acharya. பெரிய வேதாந்தியர் கூட எல்லாம் போட்டி போட்டு ஜெயிச்சிருக்காரு. கரெக்ட் இவர் என்ன வெரி சொல்றாரோ பியூட்டிஃபுல் மெமரி அதுதான் கரெக்ட். அவரோட எல்லாமே Personality, father, mother. 10 மில்லியன் அஸ்வமேத யாகம் செய்வதற்கு சமமாகும்னு படிச்சோம். சமம் Father, ஆகாது mother, அப்படின்னு master, ஆகும்னு இல்ல all மாதாஜி like Patangal. 10 அந்த லெவலுக்கு கூட கம்பேர் பண்ணக்கூடாது. ஏன்னா இது அதை விட பெருசு அப்படின்னு. ஏன்னா அஸ்வமேத யாகை வந்து மெட்டீரியலா நான் வந்து ராஜா ஆகணும். பேசிக்கலி 100 அஸ்வமேத யக்னங்கள் பண்ணா இந்திராவோட போஸ்ட் கன்ஃபார்ம். ஓகே மெட்டீரியலிஸ்டிக். இது வந்து அதை தாண்டி, அதனால கூட கம்பேர் பண்ணக்கூடாது, அதை விட கிரேட் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே Advaita Acharya Goswami வந்து incarnation of the Lord. வெரி நைஸ் வெரி பியூட்டிஃபுல். Krishna incarnation அது. கரெக்ட். கிருஷ்ணா எக்ஸ்டெண்டட் பர்ஃபெக்ட். நெக்ஸ்ட் different mellows upon different types of liberations. வெரி நைஸ் பர்ஃபெக்ட். அது பார்த்தோம் மாதாஜி. சரி, இப்போ நான் வந்து குயிக்கா வந்து ஒரு ஆர்டர் ரைட் என்ன படிச்சோம் அப்படின்னு பிரசன்டேஷனும் எடுக்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி நம்ம இன்ட்ரடக்ஷன் என்ன பண்ணுவோம்னா, ஃபர்ஸ்ட் கிருஷ்ணாவோட அப்பியரன்ஸ் நீங்க சொன்ன மாதிரி தான். கிருஷ்ணாவோட அப்புறம் வந்து சைத்தன்யாவோட ப்ரெடிக்ஷன்ஸ், அவர் எப்போ வருவாருன்றதெல்லாம். சைத்தன்யா மகாபிரபு வந்தாரு. அப்புறம் ஆல்ரெடி டிசைட் ஆன மாதிரி சைத்தன்யாவோட அம்மா அப்பா பேர் என்ன அண்ட் அவங்க யாரு, அது நீங்க சொல்ல போறீங்க. சச்சிதேவி, ஜெகநாத் மிஸ்ரா சச்சிதேவி. ஜெகநாத் மிஸ்ரா சச்சிதேவி. வெரி நைஸ். சோ இவங்க யாரா இருந்தாங்க? எந்த கோபர் யசோதாவா இருந்தாங்க. வெரி நைஸ், சூப்பர். நந்த மகாராஜும் யசோதா. ஓகே, 4 யுகங்கள். அந்த 4 யுகங்களோட பேர் என்ன? இது வந்து நம்ம பகவத்கீதாலயும் வருது, 4th சாப்டர்ல. இன்னைக்கு பாகவதம்லயே வந்துச்சு. So it's a quick revision. கரெக்ட். இந்த 4 யுகங்கள் சேர்ந்து சொல்றது என்ன? இந்த 4 யுகங்கள் சேர்ந்து சொல்ற பேர் என்ன? சதுர்யுகம். அது வந்து 1 திவ்ய யுகம். கரெக்ட். ஒரு திவ்ய யுகம் வந்து ஒரு திவ்ய யுகம். ஒரு திவ்ய யுகம். இதுல வந்து மல்டிப்ளைட் பை வாட்? மன்மந்த்ரா. 14 வந்து மன்மந்த்ரா. 14 மன்மந்த்ராஸ் இருக்கு, ரைட்? சோ இப்ப வந்து என்ன, நம்ம ரொம்ப டீடைலா போல, இவ்வளவுதான். சோ இப்போ வந்து நம்ம வந்து எத்தனாவது மன்மந்த்ரால இருக்கும்? 7வது. வெரி நைஸ். ஹரி ஹரி, சூப்பர். ஓகே, சோ கரெக்டா சொல்லிட்டீங்க. சோ நம்ம வந்து நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்றாங்க, கிருஷ்ணரோட இப்படி வருவாருன்னு ஃபர்ஸ்ட் யார் ப்ரெடிக்ட் பண்ணாரு ஞாபகம் இருக்கா? கிருஷ்ணர் பொறக்கச்சேயே சைத்தன்யா வரப்போறாரு அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் யாரோ ஒருத்தர் கொடுத்தாரு. அது வந்து சைத்தன்யா. அப்போ அத்வைதா இல்ல, நான் சொல்றது கிருஷ்ணர் பிறந்தாரு இல்ல. கிருஷ்ணரோட நேமிங் செரிமனி யார் வச்சாரு? அவருடைய ஜோசியர் சொன்னார். அது யாரு? பேசிக்கலி கர்கமுனி. சோ கர்கமுனி ஜோசியர்ல அவர் ஒரு முனி. அவர்தான் வந்து கிருஷ்ணருக்கு எங்க பேரு நேமிங் செரிமனி நடந்துச்சு? வெரி நைஸ், கரெக்ட். சோ அப்புறம் பார்த்தோம் கிருஷ்ண வர்ணம் அதாத் விஷ்டம். சோ அது பேசிக்கலி கிருஷ்ண வர்ணம் வந்து ஆப்போசிட்டா இவர் இருக்காரு அப்படின்னு. சோ அதுவும் நம்ம பார்த்துட்டோம், ரைட்? அதுக்கப்புறம் சைத்தன்யா எப்படி இருப்பாரு, என்ன கலர்ல இருப்பாரு? கோல்டன். சோ எதுக்கு மோல்டன் கோல்ட்ல இருக்காரு? பர்ஃபெக்ட், அந்த மூட்ல இருக்காங்க அப்படின்னு. சோ இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து சத்தியயுகம், நம்ம 4 யுகம் நீங்களே சொல்லிட்டீங்க. திரேத யுகம், கலியுகம். திரேத யுகம்ல கிருஷ்ணர் ப்ளூ கலர், கருப்பு கலர். கிருஷ்ணர் கலர் எப்படி வேணா சொல்லுங்க. எந்த யுகத்துல ஒயிட்? சத்தியயுகத்துல. எதுக்கு ஒயிட்? அப்புறம் ரெட். அப்புறம் திரேதா யுகத்துல ரெட். எல்லாருமே சாந்தமா இருந்தாங்க. சாந்தம் இல்ல, அது கொஞ்சம் மாடிஃபை பண்ணு. மெடிடேஷன். ஹரி, யார் மெடிடேஷன் சொன்னது? ஃபர்ஸ்ட் ஆன்சர் சொன்னேன் நான். மல்லிகா மாதாஜி. வெரி நைஸ். தியானம். புஷ்ப மாதாஜியும் தியானம் கரெக்டா சொன்னாங்க. ரெட் கலர் வந்து எந்த? நானும் தியானம் தான் சொன்னேன். நீங்களும் தியானம். ஓகே, ரெட் கலர்
ரெட் கலர் திரேதாயுகம். யஜ்ஞம் வேதாயுகத்துல யக்ஞம். யஜ்ஞம் எல்லாம் Correct. வச்சாங்கல்ல மாதாஜி. Yes, யாகங்கள் exactly. யாகங்கள். And இதுல வந்து ஒரு ரொம்ப அழகா ஆல்ரெடி கவர் பண்ணிட்டாங்க பிரேமா மாதாஜி. பாடிலி ஃபீச்சர்ஸ். பிரேமா மாதாஜி நீங்க வந்து கோஎட்ல படிச்சீங்களா மாதாஜி? ஸ்கூலோ காலேஜ்? சைலண்ட் ஆயிடுவாங்க பாருங்க. ஏன்னா நம்ம நாங்க செஷன் எடுத்தோம். அதாவது யாருக்கு எதை பார்த்தா, இது வந்து ஐ திங்க் லெவல் 2ல எடுத்தோம். யாருக்கு எதை பார்த்தா கிருஷ்ணர் ஞாபகம் வருதுன்னு. நாங்கெல்லாம் ஃபர்ஸ்ட் நான் நினைச்சேன் புயல் ப்ளூ கலர் சொல்லுவாங்கன்னு ஒரு பாகவதம் கிளாஸ்ல. ஆனா ஒருத்தர் வந்து சொன்னது வந்து ஒரு 1.5 hour ஆச்சு. அதை வந்து பிரேமா மாதாஜி சமரைஸ் பண்ணாங்க. அவங்க சொன்னதை விட, அவங்க ஃபீல் பண்ணதை விட பிரேமா மாதாஜி வந்து சொன்ன விதம் எனக்கு இன்னும் கூட வந்து அவங்க சொன்னதான் ஞாபகம். நான் சொன்னேன் அந்த காலையில வந்து அந்த காற்று மேல வீரச்சே கிருஷ்ணர் ஞாபகம் சொல்லி நான் ஒரு லைன்ல விட்டேன். அது பிரேமா மாதாஜி சொல்றது வந்து அந்த சாரல் மேல வீரச்சே அவ்வளவு நல்லா சொன்னது, அவ்வளவு அனுபவிச்சு சொன்னது. என்னன்னா எவ்ரி டைம் அந்த சாரல் வீழ்ச்சி எனக்கு அந்த ஃபீலிங்கோட பிரேமா மாதாஜி சொன்னதும் நான் வந்துச்சு. சோ அதோட எஃபெக்ட் இன்னும் ஏறும். எதுக்கு நான் சொல்றேன்னா, ஒண்ணு மாதாஜி சொன்னாங்க இது ஒரு 6 months 7 months முன்னாடி இருக்கு மாதாஜி. எல்லாத்தையும் கேட்டு மாதாஜி இருக்கு மாதாஜி. எதெல்லாம் பார்த்தா உங்களுக்கு கிருஷ்ண ஞாபகம் திடீர்னு ஒரு நாள் கேட்டீங்க. எதுக்கு சொன்னா அதே மாதிரி இப்ப வந்து சொன்னது அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்காங்க. முகம் வந்து சந்திரன் மாதிரி, நோஸ் வந்து அந்த எள்ளு பூ மாதிரி, அப்புறம் அவர் ஷைனிங் லஸ்டர்ன்றது வந்து அந்த உடம்போட சரீரம் வந்து மோல்ட். எப்ப பாரு இது எனக்கு நின்றுடும் தமிழ்ல, மோல்ட் அண்ட் கோல்டு. அது புஷ்பா மாதாஜி டிரான்ஸ்லேட் பண்ணுவாங்க. உருக்கிய தங்கம். தேங்க்யூ. கண்ணு வந்து வந்து கை ஆர்ம்ஸ் எவ்வளவு நீட்டு, கை எவ்வளவு நீட்டு, முழங்காலா. அவர் சரி இது வந்து லுக் பாத்துட்டோம் ரைட். இப்ப குவாலிட்டிஸ் அவர் எப்படி இருப்பாரு? கோவமா அப்படி வில்லோட வராரா? இல்ல, சாந்தமா செம்ம கண்ட்ரோல். அதனாலதானே மாதாஜி அவர் வந்து ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சாத்வீகமா சொல்லி கொடுத்தாரு. ஆயுதமே இல்ல, ஆயுதமே ஏந்தி வரல அவரு. வெரி நைஸ். புல்லாங்குழல் எடுத்துட்டு மந்திரத்தோட வராரு. ஆமா, அது வந்து அவர் கூட சில தடவை குச்சி வச்சிருப்பாரு. சோ புல்லாங்குழல் மாதிரி இல்ல, செல்ஃப் கண்ட்ரோல் அவருக்கு. அண்ட் டிவோட்டீஸ் மேல அவ்வளோ ஒரு பிரியம். நீங்க பாத்தீங்கன்னா நித்யானந்தாவோட சண்டை போடுற ஒரு கதை தான் நான் சொல்லிட்டேன். பட் மத்திய லீலால வந்து என்ன ஆகும்னா, நித்யானந்த பிரபு சண்டை போட்டு 2 நிமிஷம் அப்புறம் அவரே வந்து கட்டிப்பிடிப்பாரு, அவரே வந்து சாரி கேட்பாரு. அந்த மாதிரி கதைகள் எல்லாம் நானே எல்லாமே சொல்லிட்டேன்னா அப்புறம் மத்திய லீல நீங்க போர் அடிச்சிடும்ன்றதால ஹாஃப் தான் சொன்னேன். அவர் வந்து அவ்வளோ ஒரு அஃபெக்ஷனேட், அவ்வளோ ஒரு எல்லார் மேலேயே ரைட். சோ எல்லாருமே ஈக்குவலா பாக்குறாங்க அந்த புத்தி அவருக்கு. ஏன்னா ஒரு நாயை கூட லிபரேட் பண்ணி விட்டார் ரைட். சோ கிருஷ்ண வர்ணம், கிருஷ்ணா அப்படின்றது வாயில எப்பவும் சொல்லுவோம் இல்லையா, அனன்ய சிந்தையந்தோமாம் யோஜனா பரிபாசத்தே தேசாம் நித்யாபியுக்தானாம் யோகக்ஷேமம். யோகக்ஷேமக்கோசரம் அவரு அனன்ய சிந்தை எப்ப பாரும் கிருஷ்ணரே தான் நினைச்சிட்டு இருந்தாரு. வாயில கிருஷ்ணா என்ற பேர் ஒண்டிதான் வருதுன்னு. அப்புறம் த்ரிஷா கிருஷ்ணம், கிருஷ்ணம்னா கிருஷ்ணர் வந்து கிருஷ்ணம் பிளாக் கலர் என்ற அர்த்தம், கிருஷ்ணம்னா நாட் பிளாக் அதாவது கோல்டன் அப்படின்றத ஆல்ரெடி பார்த்தோம் சரிங்களா. இதுக்கு அப்புறம் வந்து நம்ம இது வந்து பாதி. அப்புறம் கிருஷ்ணரோட வர்ணம் பத்தி நம்ம இப்ப வந்து சைத்தன்யா கலர் ஆயிடுச்சு. இப்ப கிருஷ்ணம் வர்ணம் அவரை பத்தி நம்ம ஹைலைட் பண்ணோம். அவர் எப்படி இருப்பாரு? சங்கு சக்கரம், சங்கோ பாஷன, அதான் சங்கு பாஷா, அந்த சங்கு சக்கரம் கதா பார்த்தத்தோட வரும். சைத்தன்யா ஏன் வந்தாரு? டிவோட்டி. நீங்க தான் சொல்லுங்க, எதுக்கு சைத்தன்யா வந்தாரு? அவர் எந்த மூட்ல வந்தாரு? பாட்டு பாடி எல்லாரையும் இது பண்ணுவார், பாடி பாடியே. இது வந்து என்ன இருக்கு, பாட்டு பாடியே எல்லாரையும் ராணியினுடைய மூடு எப்படி இருக்குன்னு அறிஞர்களுக்காக வர்றாரு. அடுத்தது மக்கள் வந்து இது வந்து அது குலைந்திருக்கிறப்ப அவருக்கு அத்வைத்தர் கூப்பிடுறாரு அவரை. கரெக்ட். சோ அத்வைத்தர் கூப்பிட்டாரு. சோ இப்ப வந்து கிருஷ்ணர் வந்து ஃப்ளூட்டோட வந்தாரு, பிளஸ் சுதர்ஷன் சக்கரத்தோடயும் வந்தாரு. இவர் எதை கொண்டு வந்தாரு? 3 கொண்டாந்தாரு. என்னது? சங்கீர்த்தனம். எங்க சங்கு? யாராவது எனக்கு காட்டுங்க போட்டோ. சைத்தன்யாவோட சங்கு. சங்கீர்த்தனம் மாதாஜி, ஹரே கிருஷ்ணா சங்கீர்த்தனம். நாம சங்கீர்த்தனம். சாரி. நாம சங்கீர்த்தனம். இன்னொன்னு அது ஒண்ணு. ஜபமாலை.
மாதாஜி ஜபமால எல்லாம் அவர் கொண்டு வரல, அவர்கிட்ட இங்க அது தனித்தனியா. அப்புறம் மாதாஜி அவர் வந்து சங்கீர்த்தன்ல வந்து ஹரே கிருஷ்ணா சொன்னார், அப்புறம் ஹரே ராமா சொன்னார், 3 சொல்லிட்டேன்னு சொன்னாரு. எல்லாமே ஒரே பக்தர் பாவத்துல வந்தார் மாதாஜி. ஓகே. அவர் என்ன ராதாராணி பாவம், ராதாராணியினுடைய இதை வந்து சந்தோஷத்தை அனுபவிப்பாங்க. ஓகே, அது கேட்கல. நான் 3 என்ன கொண்டு வந்தாரு, அவரோட கூட்டிட்டு வந்தாரு. ஏதோ ஒண்ணு வந்து அத்வைத்தரை கூட்டிட்டு வந்தாரு. இல்ல அத்வைத்தர் ஆல்மோஸ்ட் கரெக்ட். அத்வைத்தர் ஒண்டியா வெரி நைஸ் மாதாஜி. எல்லா டிவோட்டிஸ் கூட்டிட்டு வந்தார். 3வது அவருக்கு முன்னாடியே வந்துட்டார்ல மாதாஜி அத்வைதர். அவரெல்லாம் 30 வருஷத்துக்கு முன்னாடியே அவர் வந்துடுறாரு. சோ பேசிக்கலி நீங்க ஆல்மோஸ்ட் கரெக்டா சொல்லிட்டீங்க. சோ ஃபர்ஸ்ட் வந்து அத்வைதர், நித்யானந்தர், கதாதர் அவங்க வந்து யாருன்னா டிவோட்டிஸ் இல்ல, அவங்க வந்து பிளெனரி அசோசியேட்ஸ். அதான் அசோசியேட்ஸ், அதாவது நம்ம சொன்னோம் இல்லையா, டிவோட்டிஸ் ஒண்ணு, பிளனரி அசோசியேட்ஸ்ன்றது அவரோட கூட இருக்கிற அந்த டீம். அத ஆன்மீக ஆமா, அவரோட இருக்கிற அந்த கேங்க. பிளனரி எக்ஸ்பான்ஷன்ஸ், டிவோட்டிஸ் அண்ட் சங்கீர்த்தன், இதுதான் அவரோட வெப்பன், ரைட்? அந்த யாரெல்லாம் அவர் வந்து சங்கீர்த்தன், அதனால்தான் நாம் பிரபு, நாமா பிரபுன்னு எதுக்கு சொல்றாங்கன்னா அந்த பேருக்கே பிரபுன்ற பேரு, அதுதான் அதோட ஸ்பெஷாலிட்டி, பேரோட ஸ்பெஷாலிட்டி. சைத்தன்யா அதுல 10,000, அதாவது 10 மில்லியன், 10 மில்லியன், மில்லியன் என்ன சொல்றீங்க, 10 மில்லியன்னா ஒரு கோடி, 1 crore. ஓகே, ஆமா, 10 மில்லியன் 1 crore, அதே 1 கோடி ஈக்குவல் பண்ணா கூட அதுக்கு ஈக்குவல் கிருஷ்ணன் சொன்னா அவன் வந்து நாஸ்திகக்காரன் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சொன்னா தப்பு, யமராஜா பனிஷ் பண்ணுவாராம். ஆனா நம்ம வந்து அப்படி சொல்றது இல்ல, நம்ம வெறும் எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்றது இல்ல, ரைட்? சோ அதனால வந்து வெளியில வந்து அவரு கோல்டன் கலர் இருந்தாலும் ஃபேரா இருந்தாலும் உள்ள வந்து கிருஷ்ணரோட ஃபீலிங் தான் இருக்கு. அண்ட் கலியுகம்ல இருக்கிறதுலயே பெஸ்ட் திங் இன் கலியுகா என்ன? கலியுகம் எல்லாமே மோசம்னா ஒரே ஒரு ஸ்பெஷாலிட்டி ஆஃப் கலியுகா இதுதான் இந்த சங்கீர்த்தனம். எதுவுமே வேற நாம சங்கீர்த்தனத்தை விட வேற எதுவுமே வேண்டாம். நாம சங்கீர்த்தனம் கிஃப்டா வந்து அதனால எக்ஸலென்ட். ஒரு சங்கீர்த்தனம் சங்கீர்த்தனம் இஸ் தி ஸ்பெஷாலிட்டி ஃபார் கலியுகா. சோ இப்போ வந்து சைத்தன்யா மகாபிரபு வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட்னு நீங்க எல்லாம் சொல்றீங்கப்பா, நான் நம்பணும். எங்க இருக்கு ப்ரூஃப்? வேதங்கள் எல்லா புராணம். அதான் வேதங்கள்னா எந்த வேதம் ரெஃபரன்ஸோட கொடுக்கணும். சும்மா நீங்க சொன்னா நான் நம்ப முடியாதுல்ல. விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல இருக்கலாம் ஃபர்ஸ்ட். வெரி நைஸ். மகாபாரதத்துல இருக்கிற விஷ்ணு சஹஸ்ரநாமம். விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல நெக்ஸ்ட் பகவத்கீதை. பகவத்கீதை எங்க இருக்கு மாதாஜி? இல்லையா? பாகவதம். வெரி நைஸ். பாகவதம். சோ ஆத்தென்டிகேட்டட் ஸ்கிரிப்சர்ஸ். இத தவிர நிறைய புராணங்கள், பத்ம புராணம் நீங்க சொன்ன மாதிரி வேதிக் ரெண்டு வந்து நாராயணியம் எல்லாம். ஆமா, இது ரெண்டுத்துல வந்து கான்கிரீட்டா இருக்கு. சோ அத்வைத ஆச்சாரியா யாரு? அவரோட அசோசியேட் சொல்லக்கூடாது, அவர் கரெக்டா யாரு? அத்வைத விஷ்ணு. வெரி நைஸ். மகாவிஷ்ணு. கரெக்ட். யாரு? மகாவிஷ்ணு யாரு? மகாவிஷ்ணு கார்ணோதயர். வெரி நைஸ். கார்ணோ உதய விஷ்ணு யாரு? யாரோட விரிவாகம்? சங்கர்ஷனோட விரிவாகம். சங்கர்ஷனன் யாரு? ரிவர்ஸ்ல போயிட்டு ஹரி ஹரி பலராம். வெரி நைஸ். வெரி வெரி நைஸ். வெரி வெரி ஹாப்பி. சோ இப்ப வந்து எனக்கு ஒண்ணுண்டி நல்லா தெரிஞ்சிச்சு, மத்தியானம் யாருமே தூங்குறது இல்லைன்னு. நன்றி. கண்டினியூ பண்றேன். எப்படி மாதாஜி தூக்கம் வரும்? ஆனாலும் வந்து சைத்தன்யா அது கொஞ்சம் நடுவுல பாட்டு வேற ஸ்வீட்டா இருக்கா பெங்காலில. தூங்கிட்டீங்கன்னா அடிக்கிறதுக்கு யோசிக்கும் மாதாஜி கிளாஸ் பாக்குறப்ப. மாதாஜி நீங்க இப்ப டெஸ்ட் பண்ணதே are we sleeping or awaking-ங்கிறதுக்காக இந்த all are these questions. பட் ஆக்சுவலி இது வந்து டெஸ்ட் நான் அதுக்கு பண்ணல. நம்ம நல்லா புரிஞ்சுக்கிட்டா நான் சொல்லி கொடுக்கறது கரெக்டா இருக்கான்னு எனக்கு டெஸ்ட் வைக்கிறேன். இல்லன்னா ஒரு கிளாஸ்ல ஒரு டீச்சர் என்ன செய்வாங்கன்னா மோட்டிவேட் ஸ்டூடண்ட் முதல்ல எடுத்த உடனே பாடம் நடத்த முடியாது. அவங்கள மோட்டிவேட் பண்ணி நான் மோட்டிவேட் ஒண்டி இல்ல சேலஞ்ச். நான் என்ன சொன்னேன், நெக்டர் ஆஃப் வார்மிங் பண்ணாச்சு. நான் என்ன சொன்னேன் எல்லார்ட்டையும், என்என்டி பிரபு சொன்னாரு இது டஃபா இருக்குமானா அதெல்லாம் இல்ல இருக்கும். ஐயோ தமிழ்ல அதுவும் ஸ்டூடெண்ட்ஸ் கஷ்டம்னா பிரபு யாருமே 15 மார்க்ஸ் கீழே வாங்கவே மாட்டாங்க, நான் அடிச்சு சொல்றேன்னு. ரைட்?
கரெக்டா ஒருத்தர் கூட 15 குறையல. ஆவரேஜ் ஸ்கோரே நம்மளது வந்து 18ல இருந்துச்சு. ஆவரேஜ் ஸ்கோர் நம்ம கிளாஸ் ஆவரேஜ். சோ மோட்டிவேஷன் ஒரு சைடு, பட் ஸ்டூடெண்ட்ஸ் மேல எனக்கு அவ்வளவு கான்ஃபிடன்ஸ் இருக்கு. இந்த வந்து இன்ட்ரெஸ்ட் ஒண்டி இல்ல, நம்மளுக்கும் தெரியணும் இல்ல, எனக்கும் தெரிஞ்சுக்கணும்ல நீங்க எவ்வளவு புரிஞ்சிருக்கீங்க. அதை வச்சுதான் மாதாஜி சொல்லி தரது வந்து எங்களுக்கு எவ்வளவு தூரம் மூலமா தெரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இதுல எக்ஸாம் வச்சாலே எழுதுவோம். அது நீங்க எல்லாம் ஸ்பாட்ல எழுதுறவங்க, நீங்க எல்லாம் அட்வான்ஸ் டிவோட்டிஸ். அதனால நான் சொன்னேன் இதுல எல்லாம் எக்ஸாம் தேவையில்ல. நான் இந்த ஒரு செக்ஷன் இவ்வளவு கேள்வி கேட்டா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஒண்ணு சொல்லட்டேன் மாதாஜி. உங்க கிளாஸ்ல நாங்க யாரும் தூங்க முடியாது. நாங்க மோட்டிவேஷன் பண்ணுவோம் பிள்ளைகளுக்கு. இது தவிர சிட் ஸ்டாண்ட் சொல்லுவோம். ஃபாலோ பண்ணல. மத்தியானம் மாதாஜி மார்னிங் வந்து ஒண்ணும் இல்ல, மத்தியானம் எல்லாம் தூக்க கலக்கத்துல இருப்பாங்க. போன உடனே ஸ்டாண்ட் ஒரு 10 தடவை சொல்லி, எனக்கு ஸ்டாண்ட் தெரியாது, ஸ்டாண்ட் அப் ஆன் தி பெஞ்ச் தான் தெரியும். இல்ல பெஞ்ச்ல செஞ்சுட்டு பதில் சொல்லலைன்னா ஸ்டாண்ட் அப் ஆன் தி பெஞ்ச் மாதாஜி. எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸ்டாண்ட் அப் ஆன் தி பெஞ்ச்லாம் டபக்குன்னு எந்திரச்சு போட சொல்றாங்க மாதாஜி. மத்தியான நேரம் எல்லாம் கொஞ்சம் உறக்கமா தான் இருப்பாங்க. தூக்கத்துல இருந்து இத செஞ்சுட்டுதான் பாடம் நடத்துவோம் மாதாஜி. அது படிக்கிறப்ப அப்படி மாதாஜி. இப்ப படிக்கிறப்ப எல்லாரும் தோப்புக்காரன் தான் மாதாஜி. வெரி நைஸ். இப்பெல்லாம் எதுவுமே பண்ண முடியாது மாதாஜி. இப்ப வந்து குரு கவர்ல தோப்பு காரணம் போட்டு அந்த பொண்ணுக்கு காது கொஞ்சம் செவந்துச்சுன்னா அவங்க அம்மா அப்பா வந்து ஃபைல் பண்ணிடுவாங்க. ஆமா ஆமா. ஐயோ நாங்க நியூஸ் பாத்தீங்களா மாதாஜி? டெல்லியில எங்கயோ the parents beating a teacher actually. இது பீட்டிங் தி டீச்சரா? தெரியாது. இப்போ நடக்குறதானே சொல்றீங்க மாதாஜி. நான் ஒண்ணு சொல்லட்டா? இங்க தமிழ்நாட்டுல ஒரு பையன் கத்தி எடுத்து குத்து போயிட்டானா. ஆமா கரெக்ட். ரொம்ப கேவலமான ஒரு டீச்சரை கொன்னுட்டான் மாதாஜி. கரெக்ட் யூ ஆர் ரைட். மோசமா போயிட்டு இருக்கேன்னா என்ன லெவல்னு நினைச்சு பாருங்க. இப்படிதான் நாங்கெல்லாம் தப்பிச்சுட்டோம் மாதாஜி. அதை விடவே மாதாஜி அவங்க ஸ்கூல் மாதாஜி எனக்கு பிரச்சனை இல்ல. கேர்ள்ஸ் ஸ்கூல் எல்லாருக்கும் என்னோட ஸ்டூடெண்ட் கலியோட வேலை மாதாஜி. கேர்ள்ஸ் தான் மோசமானவங்க, பசங்க எல்லாம் நல்லா அன்பா இருப்பாங்க. கேர்ள்ஸ் எல்லாம் ஒவ்வொரு டிஃபரெண்டா இருப்பாங்க மாதாஜி. நிஜம் இப்படி சொல்றீங்க மாதாஜியா? மாதாஜி இன்னொரு விஷயம் தெரியுமா? இப்போ என்ன எடுத்துக்கோங்க, இப்போ என்ன கேட்டீங்கன்னா என்னோட ஸ்டூடெண்ட்ஸ் தானே நீங்க எல்லாரும். எப்படி இருக்கீங்க சமத்தா? அதனால ஸ்பிரிச்சுவல் ரொம்ப ஸ்டூடெண்ட் மாதாஜி. உங்க இப்ப எல்லாம் இருக்கிறது யங்கஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் இல்லவா? இல்ல மாதாஜி, இங்க நிறைய மிக்ஸ்ட் இருக்காங்க, நிறைய யங்ஸ்டர்ஸும் இருக்காங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் மோகன்தாஸ் பிரபு கேளுங்க, ஒரு சைல்டு 8 வயசு 8 வயசு இல்ல பிரபு, அப்போ 8ல 9 ரேஞ்ச் இருக்கு. பக்கா ரெகுலர் ஸ்டூடெண்ட்ஸ். சோ அதனால வந்து ஏஜ் பாரே இல்ல. அண்ட் மோரோவர் நீங்க எல்லாம் 16, 17 இருந்தாதான் கிளாஸ்ல இருக்கணும். யாரெல்லாம் 18 மேல இருக்கீங்களோ வெளில போயிடணும். நான் லாஸ்ட் டைமே சொன்னேன், மைண்ட் ஏஜ் அவ்வளவுதான் இருக்கும். இல்லன்னா பாருங்க எப்படி அனுபவிக்கிறாங்க பிரேம மாதாஜி. கண்கள் பெருசு, 3 சந்தனம், இதெல்லாம் பார்த்தா வயசு எப்படி இருக்கு ஃபீலிங் இருக்கா? அப்படியே நான் லவ் பண்றேன் மாதாஜி கிருஷ்ணாவை. நீங்களுமா? நான் நினைச்சேன் ஜெயமகாலட்சுமி தானே. இல்ல மகாலட்சுமி தான் சொன்னாங்க. நீங்களும் இப்ப ஜாயின் ஆயிட்டீங்க அவங்களுக்கு. ஐயோ நான் ரொம்பவே லவ் பண்ணுவேன் சின்ன வயசுல இருந்தே. இப்பதான் வாயில இருந்து வருது மாதாஜி, இது வரைக்கும் மனசுக்குள்ளேயே இருந்துச்சு. அதெல்லாம் வெக்கப்படவே கூடாது மாதாஜி. வெக்கமே இல்ல. ஆமாமா 74 வயசு ஆயிடுச்சு. இப்ப என்ன மாதாஜி வெக்கம்? நமக்கு சொல்ற வார்த்தையிலையும் நம்ம அதுல ஊன்றி இருக்கோம். எத்தனை வயசானாலும் நம்ம எல்லாம் பெண்கள் தானே மாதாஜி. கரெக்டா சொன்னாங்க. எத்தனை வயசானாலும் எல்லாருக்குமே அவ்வளவு இன்வால்வ்மெண்ட் தான். 5 வயசு லவ் பண்றோம்னு சொன்னாலும் அது தப்பு கிடையாது மாதாஜி. ஆமா நம்ம வந்து அதை தப்பாவே பாக்குறதுதான் நம்ம மிஸ்டேக். இல்லன்னா நம்மளுக்கு எல்லாம் பர்ஃபெக்ட். அதனால இவ்வளவு படிக்கிறோம். எது தப்பு இல்லன்றதே நம்மளுக்கு தெரியறது இல்ல. கரெக்டா? சோ அதுதான் சிச்சுவேஷன். ஐயோ இருங்க, அத்வைத ஆச்சாரிய இப்பதான் கூப்பிடுறாரு. எப்படி கூப்பிடுறாரு? ராதிகா மாதாஜி துளசியை வச்சு கங்கை தீர்த்தத்தையும் வச்சு பண்றாரு. ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன். சொல்லுங்க மாதாஜி. எஸ் பத்மா மாதாஜி. You have very talent how to attack the students with your violent ஆக்கிட்டாங்க மாதாஜி. அத நான் சொல்லிடணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன். ஒரு சில சமயம் ஃபன்னியா ஸ்டோரிஸ் பண்றீங்க, ஒரு சமயம் குழப்பமான கொஸ்டின்ஸ் கேட்டு எப்படியோ உங்ககிட்ட கிருஷ்ணான்னு அட்ராக்டிங் படிக்கிறோம் இல்லையா, ராதிகா இஸ் அட்ராக்டிங் கூட நம்ம சொல்லலாம். அப்படியே
பேரு கூட கொஞ்சம் பவர் இருக்குல்ல மாதாஜி. உங்க பேர் இல்லாத பாட்டே கிடையாது. பேருமே அட்ராக்டிவ் தான் மாதாஜி. ராதிகாங்கிற பேர் இதுலதானே மாதாஜி இருக்கு, அதனால அதுவும் ஒரு பவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த அத்வைதர் யாரோட இன்கார்னேஷன்? அத்வைதர் ஆச்சாரியா வந்து நம்மளோட மகாவிஷ்ணு இருக்காரு, காரணோதாக்ஷாய் விஷ்ணு இன்னொரு பேரு, அவரோட இன்கார்னேஷன் தான் மகாவிஷ்ணு. நாரதரோட அவதாரம் அது வந்து நாரதர் வந்து ஸ்ரீவாத்சா ஆச்சாரியா. இதுல விஷ்ணுவோட அவதாரம் இல்ல இல்லையா? இல்ல ஸ்ரீவாத்சா வந்து ஜீவாவதாரம், அவர் வந்து ஹியூமன் பீயிங் இல்ல. நாரதர் இவங்க எல்லாம் விஷ்ணு. மாதாஜி இதுல இன்னும் 100 தான் 99 தான் சொல்லி கொடுத்துருக்கீங்க. இல்ல மாதாஜி, நீங்க ஒரு நாள் லீவ் பண்ணீங்கல்ல, எக்ஸாம் மைனஸ் பண்ண போறோமே நாங்க. எப்ப மாதாஜி? கடைசி நாள் எக்ஸாம் அன்னைக்கு நீங்க எல்லாம் வரல. எக்ஸாம் அன்னைக்கு எடுத்தோம். ஏன்னா உங்க நம்பர் வேற நீங்க சொல்லல, அதனால உங்களுக்கு எக்ஸ்ட்ராவா இன்னும் ஒரு மார்க் மைனஸ் பண்ணணும்னு இருக்கேன் நான். ஏன்னா எந்த நீங்க பாட்டு கிளாஸ் எக்ஸாம் எழுத போயிட்டீங்க. அன்னைக்கு எங்க வீட்ல கெஸ்ட் மாதாஜி, அதனால வர மாதாஜி. நானும் மட்டும் தான் அட்டெண்ட் பண்ணோம் அன்னைக்கு. இல்ல நோ ப்ராப்ளம். லெவல் 5 அன்னைக்கு பூரா நடத்திட்டீங்களா? அன்னைக்கு ஃபுல்லா நடத்தினோம். அன்னைக்கு நடத்தி நாங்க நடுவுல அந்த 10 ஸ்லோகம் நேத்து. இன்ஃபேக்ட் அன்னைக்கு இது நான் இப்போ அப்டேட் ஆயிட்டு நான் கிருஷ்ணா பிரபுவை மாத்தி போடுறோம். நேத்து முந்தானே நாங்க படிச்சுக்கிறோம் மாதாஜி. வீடியோ பாத்துக்கோங்க. பட் இப்போ இதுல கவர் பண்ணிட்டோம். வீடியோல இருக்கும்ல மாதாஜி. ஆமா, வீடியோல அப்லோடட். சோ சாப்டர் 3 வந்து என்ன குறிக்குது அப்படின்னா வெரி இம்பார்ட்டன்ட், 4க்கு கனெக்ட் ஆகுது. சாப்டர் 3 ஓட சாராம்சம் வந்து எக்ஸ்டர்னல் ரீசன்ஸ். நீங்க சொல்லுங்க. இப்ப படிச்சுட்டோம். இதோட சம்மரி வந்து 3 ரீசன் உங்களுக்கே தெரியும். அது என்ன 3 ரீசன் எதுக்கு சைத்தன்யா வந்தாரு? நாம சங்கீர்த்தனம் ஒண்ணு, இவரு மூணாவது மாதாஜி அவங்க ராதா ராணி எப்படி நம்மள அப்படி இல்ல அது இன்டர்னல் மாதாஜி. எக்ஸ்டர்னல் இது வெளி பக்தர்களினுடைய ஒரு இதை வந்து அனுபவிக்கிறதுக்காக. அப்பா அம்மா மக்கள் வந்து ரொம்ப இதுவா இருந்தாங்க, எப்படி பக்தி அராஜகமா இருந்தாங்க, அரக்கர்களா இருந்தாங்க, அவங்களை நல்வழிப்படுத்துறதுக்காக கூப்பிடுறாங்க. நீங்க சொன்ன ஃபர்ஸ்ட் ஆன்சர் நாம சங்கீர்த்தன் கரெக்ட். ரெண்டாவது அத்வைச்சா ஆச்சாரியா, அதுவும் கரெக்ட். இன்வைட் பண்றதுனால அப்புறம் பக்தி பிரேம பக்தி ரஜா பிரேமையை கிஃப்ட் பண்றதுக்கு வந்தார். அவர் கொடுக்கறதுக்கு. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்தது பேரை கொடுத்தாரு, வஜ பிரேம கொடுத்தாரு, அத்வைத ஆச்சார் கூப்பிட்டதுக்கு மரியாதையை கொடுத்தாரு. இவர் கூப்பிட்டது எப்படின்றத நம்ம பார்த்துட்டோம். இப்படிதான் மகாபிரபு யூனிவர்சல் ஃபார்ம். நம்ம அர்ஜுனருக்கு ஒண்டி இல்ல, அவர் வந்து அத்வைத ஆச்சாரியாக்கும் கூப்பிடுறாரு. இந்த யூனிவர்சல் ஃபார்ம் வந்து பப்ளிக்கா கூப்பிடல, ஒரு ரூம்குள்ள போய் காட்டுறாரு இந்த யூனிவர்சல் ஃபார்ம். சோ அர்ஜுனர் பார்த்த எல்லாமே பாக்குறது 2 பேரு. அந்த 2 பேர் யாரு? ஒருத்தர் அத்வைத ஆச்சாரியா, இன்னொருத்தர் நித்யானந்தா. துரியோதன் இங்க இல்ல மாதாஜி, இங்க கலியுகத்துல. நித்யானந்தா பிரபு எங்கேயோ ரோட்ல இருந்தாரு. இவர் இது காட்டினார். திடீர்னு அங்க வந்து இங்க வந்துட்டாரு. அண்ட் இங்க வந்துட்டு சைத்தன்யா மகாபிரபு ஸ்ட்ரிக்டா சொல்றாரு, இத பத்தி பேச்சு யாருக்குமே தெரியக்கூடாது அப்படின்னு அத்வைத ஆச்சாரியா கிட்ட. அண்ட் அத்வைத ஆச்சாரியா சரின்னு சொல்றாரு. ஆனா நித்யானந்தா பிரபு அதை கேட்கல. அது அவர் சொல்லிட்டதால் இதெல்லாம் ரெக்கார்டை நம்மளால படிக்க முடியுது. இல்லைன்னா இந்த கதை நம்மளுக்கு தெரியாது. சரிங்களா? நான் ஒரு தடவை மியூட் போடுறேன், யாராவது வேணும்னா அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீ கிருஷ்ணா. அதுக்கப்புறம் வந்து சைத்தன்யா மகாபிரபு வந்து கலியுகத்துல வந்தது வந்து நம்மளுக்கு நம்ம டிவோஷனல் சர்வீஸ் மெலோ ஆஃப் கான்ஜுகல் லவ், அதாவது இருக்கிறதுலயே ஹையஸ்ட் பிரேமை அதை காட்டுறதுக்குன்னு. சிராகால நாஹி கரி பிரேம பக்தி தானா, பக்தி வீணா ஜக தேரா நாஹி அவஸ்தானா. அவர் வந்து பியோர் டிவோஷனல் சர்வீஸ் சூதுர்லப கொடுக்கவே மாட்டாரு. ஏன்னா சரண்டர் ஆயிடும். அதனால அவர் வந்து எது வேணா கொடுப்பாரு, ஆனா இது ஒண்டி கொடுக்க மாட்டாரு அப்படின்னு. 2வது ரீசன் இங்க இருக்கு. யுக தர்ம பிரவர் தாய்மூ நாம சங்கீர்த்தனா சாரி பாவ பக்தி தியா நாச்சாமு பவானா. நாம சங்கீர்த்தன் கொடுத்து அந்த 4 மெலோஸ், அதாவது நியூட்ராலிட்டி இல்லாம மத்த எல்லா மெலோஸும் காட்டுறாரு. இங்க கீழே ஒரு பிக்சர் இருக்கே, தெரியுதா? 3.19 தானே மேல இருக்கு மோகன்தாஸ் பிரபு. இங்க இருக்கிற பிக்சர் யாருக்கு தெரியுது? கீழே ஒரு போட்டோ இருக்கே, இந்த போட்டோ யாருக்கு? இவரு சைத்தன்யர் இருக்காரு, கிருஷ்ணன் இருக்காரு, ராதா ராணி இருக்காங்க. ராதா ராணி. வெரி நைஸ். சோ இந்த அவதாரம் யாருக்கோ காட்டுறாரு. உங்களுக்கு நான் ஒரு ஆன்சர் சொன்னேன்.
அதாவது மகா லீலை வந்து நம்ம இவருக்கு காட்டினாரு அத்வைத ஆச்சாரியா. அத்வைதர் யார் பார்த்தாரு இந்த பிக்சர்? இதை யார் பார்த்தாரு? சரி, இது ராமானந்த ராய் காத்தாரு. சோ இப்போ நீங்க சொல்ல வேண்டிய ஒரு ஆன்சர், ராமானந்த ராய் யாரு? அர்ஜுன். கரெக்ட். சைத்தன்யாவோட டெஸ்டினி, அவரோட இவரு மீனா வந்து அர்ஜுனர், ரைட்? அர்ஜுனோட ரூபம். ஆபனி கரிமு பக்தா பாவ அங்கீகாரே ஆபனி ஆச்சாரியா பக்தி ஷீகாய் மூ ஷபாரே. சோ நான் டிவோட்டி ரோல் எடுத்து நானே வரேன். இதுதான் 3 ரீசன், ரைட்? டிவோட்டி ரோல் எடுக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து சொன்னது நாம சங்கீர்த்தன் கொடுக்க போறேன் கிஃப்ட், அட் த சேம் டைம் பிரேமையும் கொடுக்க போறேன் அப்படின்றது. ஏதபாவி காலி காலே பிரதம சந்தியாயா ஆபனி நயா தீயாயா. சோ அப்படி சொன்ன உடனே நதியா அப்படின்ற, நதியான்றது மாயாப்பூ, அங்க வந்து வராரு ஏர்லி. எப்படி இருப்பாரு? இப்போ பிரேமா மாதாஜி பிடிச்ச வர்ஸ் ஹரே கிருஷ்ணா. சைத்தன்யா சைத்தன்யா சிம்மேரா நவ த்வீபாவதாரா சிம்ம கிரீவா சிம்ம வீரியா சிம்மேரா ஹுங்காரா. அப்புறம் வந்து ஷோல்டர்ஸ் வந்து லைன் மாதிரி, ப்ராட் ஷோல்டர்ஸ், அதுக்குதான் பவரும் லைன் மாதிரி. பாத்தீங்களா பவர்? அவர் சைத்தன்யாவும் நித்யானந்தாவும் ரோட்ல நடக்கச்சு இப்படிதான் நடப்பாங்க. அவரு எக்ஸாக்ட்லி ஜெய்காண்டிக், வெரி நைஸ் ஜெய்காண்டிக் அப்பீல். அண்ட் வாய்ஸும் நம்ம சொல்லுவோம் இல்ல, வெரி மேன்லி வாய்ஸ், வெரி லவ்ட் அண்ட் தமிழ்ல தோள் கண்டேன் தோளே கண்டேன், அப்படியே அந்த தோளை பார்த்தாலே பார்த்துட்டே இருப்பாங்களாம், சிம்ம குரலும். ஆமா, அவ்வளவு அழகா இருக்கும். இது முடிச்சிட்டு கிளாஸ் நான் ஒரு பிக்சர் வாங்கியிருக்கேன் வீட்டுல, ஒரு ஃப்ரேம். அது உங்களுக்கு காட்டணும்னு நான் ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். இன்னைக்கு நான் காட்டுறேன், ஞாபகப்படுத்துங்க. ஏர்லி பாஸ்ட் டைம்ஸ் வந்து விஸ்வாம்பரா அப்படி என்ன பேர், விஸ்வாம்பரான்னு சொல்லிட்டு நிறைய சைல்ட்ஹுட் பாஸ்ட் டைம்ஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் 24 இயர்ஸ் அப்படி, அதுக்கப்புறம் வந்து சைத்தன்யான்ற பாஸ்வேர்ட்ஸ் இது இருக்கு. 3 கலர் நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், ஒயிட், ரெட் அண்ட் yellow அப்படின்னு நம்ம பார்த்துட்டோம். கலியுக யுக தர்மா நாமேர பிரச்சாரா காத்திலாகி பீதாவான்மா சைத்தன்யாவதாரா. ரிலீஜியஸ் பிராக்டிஸ் கலியுகத்துல நாம சங்கீர்த்தன் உண்டிதான், அதனால அவர் yellow கலர்ல வராரு. பாடிலி ஃபீச்சர்ஸ் வந்து பார்த்துட்டோம், லஸ்டி அண்ட் சோ பியூட்டிஃபுல், லஸ்ட்ரஸ் அண்ட் கையெல்லாம் அவ்வளோ லாங்கு, நோஸ் அவ்வளோ அழகு, மூன் மாதிரி ஃபேஸ் அப்படின்னு. குவாலிட்டிஸ் நம்ம பார்த்தோம், சாந்தம் தாந்தா கிருஷ்ண பக்தி, சாந்த தாந்தா கிருஷ்ண பக்தி நிஷ்டா பாராயணா பக்த வத்சலா சுச்சீலா சர்வ. சோ ரொம்ப காமா இருக்காரு, அப்படி ஒரு அஃபெக்ஷன் ஜென்டில் எல்லாம் எல்லாரையும் ட்ரீட் பண்றாருங்க. சோ லார்ட் சைத்தன்யா வந்து எதுக்கு? பிரேமையை கொடுக்கறதுக்கு. இதுதான் முக்கியமான 2வது பாயிண்ட், பிரேமையை கொடுக்கறதுக்கு வராரு. அவரோட சிஷ்ய பரம்பரையில நம்மளோட பிரபுபாதா எத்தனாவது குரு? 32வது. 22வது யாரு? சைத்தன்யா. வெரி நைஸ், சைத்தன்யா 10, அப்புறம் வந்தது 32. 5வது யாரு? மாதவாச்சாரியா. நம்ம சைத்தன்யாவோட குரு யாரு? சரஸ்வதி ஈஸ்வரபுரி. சைத்தன்யாவோட குரு சைத்தன்யா பிரபுவோட மாதவேந்திரபுரி. ஈஸ்வரபுரி. ஈஸ்வரபுரியோட குரு யாரு? மாதவேந்திரபுரி தான். ஆமா கரெக்ட். நித்யானந்த பிரபுவோட குரு யாரு? சைத்தன்யா. இல்ல இல்ல, அத்வைதர். அத்வைதர் குருவா இருந்தா சண்டை போட முடியாது. நித்யானந்தாவும் அத்வைதரா, நித்யானந்தாவோட குரு அத்வைதரா இருக்கவும் முடியாது இல்லையா? ஏன்னா அத்வைதர் நித்யானந்தாவோட எக்ஸ்பான்ஷன். சோ எக்ஸ்பான்ஷன் அவரை விட லோவர் பவர், அதனால அவர் இருக்க முடியாது. மாதவேந்திரபுரி தான் நித்யானந்தாவோட குரு, அத்வைத ஆச்சாரியாவோட குரு. அதனால என்ன ஆகுதுன்னா, வயதுல எல்லவரா இருந்தாலும் அவங்க 2 பேரும் காட் பிரதர்ஸ் மாதிரி. எதுக்கு சொல்றாங்க? இவங்க 2 பேரும் சண்டை போடலாமா அப்படின்னு சண்டை போடலாம். இப்ப பத்மா மாதாஜியும் நம்ம பிரேமா மாதாஜியும் பிரதர் அண்ட் சிஸ்டர்ஸ் இல்லையா? சாரி, சண்டை போடுறது அக்செப்டட். இப்போ நம்ம யாராவது பிரேமா மாதாஜியோட சண்டை போட்டோம்னா அது வந்து சண்டை ஆயிடும், ரைட்? பிரதர் சிஸ்டர்ஸ் மாதிரி. சோ இவங்க 2 பேரும் காட் பிரதர்ஸ்னால. எதுக்கு இது சொல்றேன்னா, மாதாஜி அவங்க 2 பேருமே சட்டை போட்டாங்களே, நாங்க போட்டா என்ன தப்பு அப்படின்னு நீங்க கேட்க கூடாதுன்றதால சொல்றேன். நம்ம போட்டா தப்பு, அவங்க போடலாம், ஏன்னா அவங்க வந்து அந்த ஸ்பிரிச்சுவல் பிளாட்ஃபார்ம். சரி, சோ இதோட நம்ம வந்து முடிச்சிட்டோம்.
4th சாப்டர் போலாம். 4th சாப்டர் நான் நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா எடுப்பேன். இன்னைக்கு நான் ஏதோ கதை சொன்னேன், ஆனா என்ன கதைன்னு மறந்துட்டேன். உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நேத்து நான் ஞாபகப்படுத்துங்க சொல்றேன். என்ன கதை உங்களுக்கு இந்த பேலன்ஸ் இத பத்தி கேட்டீங்க மாதாஜி. கிருஷ்ணர் பேலன்ஸ் எத்தனை % கேட்டீங்க நீங்க? வெரி நைஸ் क्वेश्चन. கேள்வி என்ன கேட்டேன்னா, எங்க பேலன்ஸ் டிரா பண்ணணும்? அதாவது ஒரு வீடா, ஒரு காரா, 5 காரா, சின்ன காரா, பெரிய காரா, ஆப்பிள் போனா, சாம்சங் போனா? தேவைக்கு மட்டும்தான் பண்ணணும். ஓகே, இல்ல நான் இட்ஸ் ஓபன் ஃபோரம். சோ தயவு செஞ்சு எல்லாரும் பாயிண்ட்ஸ் கொடுங்க. ஏன்னா இந்த கான்செப்ட் நம்மளுக்கு கிளியரா புரியணும். இந்த கான்செப்ட் புரியாததாலதான் நிறைய பேர் நம்ம கிருஷ்ண பக்திக்கு வரது இல்ல. சோ அதனாலதான் நீங்க क्वेश्चन ஒரு தடவை சொல்லுங்க மாதாஜி. क्वेश्चन வந்து மாதாஜி இல்ல சிம்பிள் லைஃப் அப்படின்னு சொல்றாங்க. அது ஒரு சைடுல வைங்க. நம்ம கிருஷ்ண பக்தியில கிருஷ்ணரை காட் சென்ட்ரிக்கா கொண்டு வரணும் அப்படியே நாங்க ஓகே. சோ நம்ம என்ன வாங்கணும், என்ன வாங்கக்கூடாது, நம்ம லிமிட்டா பண்ணணும்னு நம்ம யூஸ் பண்றோம் இல்லையா? ன்றது என்னத்தை குறிக்கிறது? ஒரு வீடையா, 5 வீடையா, ஒரு காரா, மல்டிபிள் காரா, இல்ல ஒரு காரானா சின்ன காரா, பெரிய காரா? தேவைப்படுறத மட்டும் நம்ம இது பண்ணிக்கணும். ஆசைகளை குறைச்சுக்கணும் மாதாஜி. நமக்கு என்ன தேவையோ அததான், இன்னொருத்தருக்காக இல்ல மாதாஜி. நமக்கு என்ன தேவையோ அத, நமக்கு எது தேவோ அது அத வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஆசைகளை எல்லாம் குறைச்சுக்கணும். அது ஓகே, அது ஓகே. அது நீங்க சொல்றது ஆசை. நான் ஓகே, நான் வந்து மத்தியானம் பிரேமா மாதாஜி 2 சாரி வச்சிருக்காங்க, பத்மா மாதாஜி 100 சாரி வச்சிருக்காங்க. இப்போ ஒரு கதை, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். நான் வந்து இருக்கிற சாரி யூஸ் கூட பண்றது இல்ல. வெளியில போறோம். சொல்லுங்க மாதாஜி, நீங்க அன்மியூட் பண்ணிக்கோங்க. ஓகே, கார் வந்து சின்ன கார் வச்சுக்கணுமா, பெரிய கார் வச்சுக்கணுமா? மோகன்தாஸ் பாபு 2 காரும் வச்சிருக்காரு. இப்போ 2 தேவையா அவருக்கு? சோ இந்த மாதிரி நிறைய क्वेश्चंस இருக்கு இல்லையா? நானும் வச்சிருக்கேன். சோ நான் எனக்கு தேவையா? சோ இதெல்லாம் வந்து கார் பத்தின ஆர்குமெண்ட். ரெண்டாவது வருது மொபைல் வந்து ஆப்பிள் போன். நான் ஒரே மொபைல் 7 வருஷமா வச்சிருக்கேன். ஓகே, இன்னொருத்தங்க வருஷம் மாத்திட்டு இருக்காங்க. சோ இப்ப வந்து என்ன, இப்ப வந்து யாரு கரெக்ட், யார் தப்பு? கரெக்ட் தப்புங்கிறது தப்பே இல்ல மாதாஜி. அவங்க தேவைக்காக. ஒரு வீட்டுல 10 பேர் இருந்தாக்க, நான் சொல்லிடுறேன், ஒரு வீட்டுல 10 பேர் இருந்தாக்க 2 கார் 3 கார் அவசியம். ஒரு வீட்டுல 2 பேர் மட்டும் இருந்தா 1 கார் போதும். அது மாதிரி மொபைல் ஒண்ணு சரி 2 வச்சுக்கலாம், அதுக்கு மேல தேவையே இல்லை, அது அனாவசியம். சாப்பிடுறது கூட நம்ம அதிகமா சாப்பிடக்கூடாது. ஒரு நேரம் நல்லா சாப்பிட்டா போதும், 2 நேரம் சாதாரணமா சாப்பிட்டா போதும். நீங்க வந்து ஜெனரல் அட்வைஸ் சொல்றீங்க மாதாஜி. ஸ்மால் டிஃபரன்ஸ் இருக்கு. என் கேள்வி என்னன்னா, பெர்ஃபெக்ட் உங்க ஆன்சர், பட் நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் அது கரெக்ட். அது நான் கேட்கல. ஒரே லெவல்ல இருக்கும் 2 பேரும். ஒரு லெவல்னா ஸ்டேட்டஸ் எல்லாம் சொல்லலாம். தேவைக்கு இருந்தா போதும் மாதாஜி, எக்ஸ்ட்ரா தேவையில்லை. ஓகே, அது வந்து நெக்டர் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன். நான் சொல்றது இங்க இருக்கிற 2 பேரே 2 வச்சிருக்காங்க. அந்த பௌதீக மாதாஜி வீட்ல 2 பேர் தான். ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு சைடுல வேலை இருக்குமா? ஹஸ்பண்ட் ஒரு இடத்துல வேலை பார்ப்பார், ஒய்ஃப் ஒரு இடத்துல வேலை பார்க்கும். அப்ப 2 வேணும் அவங்களுக்கு. ஒரு இதுல வந்து கலக்காலையும் ஒருத்தருக்கு தேவையில்லை, 2 ஒருத்தருக்கு 2 தேவையில்லை. ஆனா 2 பேர் இருந்தா அவங்களுடைய இது பத்தி 2 பேர் இருந்தா ஒவ்வொருத்தருக்கு அவங்களுக்கு தனித்தனியா. ஆனா ஒருத்தருக்கு 2 4 இதெல்லாம் தேவையில்லை. எத்தனை பொருள் பாயிண்ட் என்னன்னா கரெக்ட். ஒருத்தருக்கு 2 தேவையில்லை, இது வந்து ஸ்பெசிபிக். இப்போ நெக்ஸ்ட் பர்சன். ஒரு செகண்ட், ஹரே கிருஷ்ணா. இன்னொருத்தருக்கு சான்ஸ் கொடுங்க, எல்லாருக்கும் கேட்கணும். எத்தனை விதம் நம்ம வச்சிருந்தாலும் அத வந்து பகவானுக்கு யூஸ் பண்ற பொருளா இருந்ததுன்னா அது எத்தனை வச்சிருந்தாலும் தப்பு இல்ல. ஓகே, நெக்ஸ்ட் பாயிண்ட். நெக்ஸ்ட் பிரபு நீங்க சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ என்னோட ஒப்பீனியன் நான் சொல்றேன். இப்ப எல்லாரும் வந்து இப்ப லேட்டஸ்டா எல்லா ஆர்ட் ஆஃப் லிவிங்ல தான் எல்லாம் வந்து டயட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு தேவையானது எல்லாம் மெட்டீரியல், இதுல என்ன வேணும் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் ஆனா நம்ம வந்து இருக்கமா இல்லையான்னு நம்மளுக்கே தெரியாது. பட் பரீட்சித்து வந்து ஒரு லக்கி பர்சன். அவருக்கு வந்து தெரிஞ்சுட்டு 7 நாள் நான் வந்து இது போறேன்னு உடனே அவர் வந்து டிவோஷன்ல ஈடுபட்டுட்டு பாகவதம் கத்துட்டு கட்சியில வந்து அவர் வந்து முக்தி கட்டுட்டு. அதே மாதிரி பீஷ்மருக்கு வந்து நினைச்ச போது அவர் வந்து கிடைச்சது. அதனால நம்மளுக்கு வந்து மாதாஜி கிடைக்கவே கிடைக்காது. அதனால இந்த டைம் வந்து வெரி கோல்டன் டைம். அந்த கோல்டன் எவ்வளவு நம்ம முயற்சிக்கணும் அவ்வளவு முயற்சி பகவானை வந்து ப்ராமிஸ் பண்ணி. ஏன்னா நம்மளோட இந்த ஹார்ட் பீட் இருக்கு பாத்தீங்களா, அது கூட வந்து 1 மினிட் கூட உங்களுக்கு நிச்சயமே கிடையாது. அடுத்த சனத்துல என்ன ஆகணும்னு நிச்சயமே கிடையாது மாதாஜி. அதனால இருக்கிற வரைக்கும்
என்னோட இது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, இதெல்லாம் வந்து விட்டுட்டு இந்த ஆர்ட் ஆஃப் லிவிங்ல வந்து போக்கஸ் பண்ணலாம். ஓகே, அது கொஞ்சம் கம்மியா லிமிட்டா வச்சுட்டு ஆர்ட் ஆஃப் டையிங், என்னோட பொறுத்த வரைக்கும் ஆர்ட் ஆஃப் டையிங்ல நல்லா போக்கஸ் பண்ணிட்டு நம்ம வந்து பகவான் மேல டிவோஷன் பண்ண மாதிரி. எல்லாம் ஓகே. நான் கேட்டது ஒண்ணுதான், இவ்வளவுதான் இருக்கணும்னு நீங்க எல்லாம் சொல்ற அந்த கான்செப்ட் which is very nice இருந்தா, ஏன் அம்பரீஷ் மகாராஜ், யுதிஷ்டர் இந்த மாதிரி அவங்க எல்லாம் அவ்வளோ ரிச்சா இருந்து அவ்வளோ ராஜாங்கம் அவ்வளோ நகைகள் ஏன் அனுபவிச்சாங்க? சிம்பிளா ஒரு பகவான் இடத்துல அவங்களுக்கு வந்து இந்த ஈடுபாடு ஆயிடுச்சு. இதெல்லாம் பௌதீகம், இதெல்லாம் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு வந்துருச்சு. அதனால பகவான் தான் நிரந்தரம், நித்தியமானது, பரிபூர்ணமானது. அதனால அத நம்ம அம்பரீஷர் வந்து அதை வச்சு அதை பகவானுக்கு பயன்படுத்தினார் மாதாஜி. அத்தனை விதமான பிரசாதங்களை அவரால் படைக்க நல்லா செஞ்சாரு. பகவானுக்கு நல்லா அலங்காரம் பண்ணாரு, நல்ல ரிச்சா ஃபுட் எல்லாம் செஞ்சு பகவானுக்கு நிவேதனம் பண்ணாரு. அவங்கிட்ட இருந்ததை எல்லாம் பயன்படுத்தினார். நான் உணர்றது அந்த பிரசாதத்தை தான் அவர் சாப்பிட்டாரு. வெரி நைஸ். எஸ் பிரபு, வெரி நைஸ். கட்டுவாங்க ரிஷி பாத்தீங்களா, அவங்களுக்கு எத்தனை நிமிஷத்தை அவருக்கு தெரிஞ்சு படுத்தேன். நான் வந்து எவ்வளவு மினிட்டுக்கு அப்புறம் தெரிஞ்சு பட்டேன். அப்படி வந்து அவர் வந்து உடலை பார்த்தாங்க, உடனே பகவான்கிட்ட தான் போனாரு. அவர் இதெல்லாம் விட்டுட்டாரு. அவர் விட்டுட்டு அந்த பகவான் மேல பண்ணிட்டு இது பண்ணிட்டாரு அவரு. அதனால மெயின் என்ன போக்கஸ் பகவான் மேலதான் பண்ணுவாங்க. எதுவுமே எதுக்கு இது சொன்னேன்னா, எந்த ஒரு ஆக்டிவிட்டி, ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா ஆன்சர் நான் சொல்ல போறேன். எங்க பேலன்ஸ் டிரா பண்ணணும் அப்படின்னா, எந்த ஒரு ஆக்டிவிட்டி வந்து உங்களையும் பகவானுக்கு தூரமா கூட்டிட்டு போகுதோ அது பண்ணக்கூடாது. இது ஒரு காரான்றதெல்லாம் பக்கத்துல வைங்க. பட் எந்த ஆக்டிவிட்டி உங்களை கிட்ட கூட்டிட்டு போகுதோ அதை பண்ணணும். அதுதான் இம்பார்ட்டன்ட், சிம்பிள். ஏன்னா பாத்தீங்கன்னா யுதிஷ்டர் வந்து எக்கச்சக்க ரிச்னஸ், அம்பரீஷ் மகாராஜும் நான் சொல்றேன். இது ஒரு சைடு. இன்னொரு சைட்ல சுதாமா இருக்காரு, இன்னொரு சைட்ல மத்தவங்க எல்லாம் இருக்காங்க. ரெண்டு பேரும் ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ல இருக்காங்க. அப்ப எப்படி எதுவுமே இல்லைன்னா பக்தி இருக்கும்னு சொல்ல முடியும்? அம்பரீஷ்க்கு எல்லாம் இருந்தும் பக்தி இருந்துச்சு, கரெக்டா? சோ எந்த ஆக்டிவிட்டி உங்களை ஆண்டவன் கிட்ட இருந்து தூரமா கூட்டிட்டு போகுதோ அது பண்ணக்கூடாது. ஏன் சினிமா பார்க்க கூடாதுன்னு சொல்றாங்கன்னா, சினிமா தியேட்டர்ல போயிட்டு ஜென்ரலா இப்ப என்ன எடுத்து போய் சினிமா தியேட்டர்ல உட்கார வச்சீங்கன்னா, நான் உட்கார்ந்தாலும் எனக்கு ஒண்ணுமே புரியாது. ஏன்னா எனக்கு எப்பவுமே பிடிக்காது, அது வேற விஷயம். ஆனா அங்க எடுத்துன்னு போய் உட்கார வச்சா ஜென்ரலா எல்லாருமே இன்வால்வ் ஆவாங்க, 90%, ரைட்? சோ ஆட்டோமேட்டிக்கா அது அட்ராக்ட் ஆகும். சினிமா பார்த்துட்டு கிருஷ்ணரை நினைக்க முடியுமா? அந்த லெவல் வேணும்னா ஒண்ணு சினிமா பிடிக்காம இருக்கும், ஓகே, கஷ்டமான வேலை. ரெண்டாவது ஹிப்பீஸ், பேட் அசோசியேஷன் இருக்கக்கூடாது. எவ்வளவு பேர் பிரபுபாதா மாதிரி ஹிப்பியு கூட இருந்துட்டு தண்ணி குடிக்காதன்னு பண்ண முடியும், அவங்களே தண்ணி குடிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதுதான் அர்ஜுனர் கிட்ட சொல்றாங்க, அப்பா நீ வந்து பண்ணுவ, நீ போய் உட்காந்து ஃபாரஸ்ட்ல இருந்துட்டு நீ பத்திரமா வந்துடுவ நீ, ஆனா உன்னை பார்த்து ஃபாலோ பண்றவங்க, ரைட்? நீ வந்து எம் வாபி ஸ்மரன் பாவன் ஸ்மரே தஜே அந்த கலைவரம், அதுதான் கடைசி காலத்துல நீ பண்ணன்னு போயிட்டு அங்க போய் அவன் எதையோ பார்த்து எங்கேயோ போயிடுவான். ஆனா நீ வந்து பர்ஃபெக்டா இருக்க. அதனால ஏன்னா எத்தியது ஆச்சரத்தி சேஷஸ் தப்த தேவர்த்தனோ ஜுனா சயத் பிரமாணம் கொடுத்தே லோகஸ்தத் அனுவர்த்தத்தை, உன்னை பார்த்து ஃபாலோ பண்ணுவாங்க, நீ சக்சஸ் ஆயிடுவ, மத்தவங்க எல்லாம் ஃபெயிலியர். சோ என்ன இது சொல்ல வரேன்னா, நம்ம எங்க மெயின்டைன் பண்ணணும்ன்றது ஃபர்ஸ்ட் வந்து எந்த டிவைட் பண்ணணும்ன்ற பாயிண்ட். நம்ம எங்க லூஸ் பண்றோம் கண்ட்ரோல். ரெண்டாவது நம்மள பார்த்து கத்துக்கிறவங்க. நம்ம பர்ஃபெக்டா இருக்கலாம், நீங்க சொல்றீங்க மாதாஜி நான் ரொம்ப பர்ஃபெக்ட், நான் பார்ல போய் உட்காந்து தண்ணி அடிக்காம வருவேன், பர்ஃபெக்ட். ஆனா உங்களை பார்த்து ஃபாலோ பண்றவங்க 4 பேர் இருப்பாங்க. உங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கலாம், உங்க பசங்களா இருக்கலாம், உங்க நெய்பர்ஸா இருக்கலாம். அவங்க அதை பண்ண முடியுமா? முடியாதுன்னா நீங்க திங்க் பண்ணணும். அதனால பிரபுபாதா மாதிரி சாராயம் குடிச்சு தண்ணி குடிக்கிறவங்களை கன்வெர்ட் பண்ற கெப்பாசிட்டி நம்மளுக்கு இருந்தா கூட நம்மள பார்த்து ஃபாலோ பண்றவங்க ஒண்ணு. அதை விட முக்கியமா நம்மளுக்கே அவ்வளவு கண்ட்ரோல் இருக்கான்றது எனக்கு நிஜமாவே டவுட். நான் ஒரு தடவை சொன்னேன், இங்க இருக்கிற எல்லா பிரபுஜிய ஏன் பிரபுஜின்னு சொல்றேன்னா ஜஸ்ட் ஒரு கம்ஃபர்ட்க்கு. அண்ட் மோகன்தாஸ் பிரபு அன்னைக்கு ஒத்துக்கிட்டாரு, ரைட்? அன்னைக்கு ஐ திங்க் வீரேந்திரன் பிரபு, மோகன்தாஸ் பிரபு அண்ட் விவேகானந்தா பிரபு இருந்தாங்க. 3 பேரையும் எடுத்துட்டு போய் நான் வந்து ஒரு பப்ல விட்டேன்னா நீங்க என்ன நினைப்பீங்கன்னு. இல்ல மாதாஜி குடிக்க மாட்டீங்க, ஆனா அங்கேயே ரொம்ப அழகா ஒரு 2 பொண்ணுங்க வந்தாங்கன்னா பார்க்காம இருப்பீங்க, ஆனா எல்லாருமே இல்லைன்னாங்க. ஏன்னா உண்மைதான், ரைட்? இது அவங்களுக்கு கொண்டு இல்லை, இப்ப நம்ம கூட அதேதான். சோ நான் ஜெண்டர் வந்து மென்ன எடுத்தா அவங்க ஸ்போர்ட்டிவா எடுப்பாங்க, விமனா எடுத்தா என்ன மாதிரி யாராவது கோவம் வந்துரும்ன்றதால நான் அதை அவாய்ட் பண்ணேன். மத்தபடி கான்செப்ட் என்னன்னா, நம்ம 1 காரா 2 காரா என்றதெல்லாம் முக்கியம் இல்ல. மாதாஜி சொன்ன மாதிரி 2 பேர் இருந்தா 2 காரும் இருக்கலாம், 10 பேர் இருக்கிற வீட்டுல காரே இல்லாமலும் இருக்கும், எல்லாமே நெசசிட்டி தான், ரைட்? ஆனா கார் எனக்கு வேணும் அப்படின்னு. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன கதை சொல்ல போறேன், ரைட்? கதையோட முடிக்கிறேன் ப்ராமிஸ் பண்ணேன். இப்போ குட்டி கதை. ஹரே கிருஷ்ணா. கலி புருஷா நல்லவரா கெட்டவரா?
கலிபுருஷா. நல்லவர்தான் மாதாஜி. நல்லவர்தான் மாதாஜி. சரி, சோ இப்ப நான் சொல்ல போறேன். கலிபுருஷா ரொம்ப மோசமான அவர் தான். அவர் கொஞ்சம் நல்லவர் இல்ல. ஆனா அப்படி இருக்கிற கலிபுருஷாவை தூக்கி குப்பையில போடாம பிரகலாத் வந்து ஏன் கொடுத்தாரு ஆப்ஷன் அப்படின்னா, கலிபுருஷா வந்து சரண்டர் ஆனாரு. சோ யாரு சரண்டர் ஆனாலும் சத்ரியா இப்ப பாத்தீங்கல்ல அந்த குவாலிட்டி எல்லாம் அவர் எக்ஸிபிட் பண்ணாரு. சோ கலிபுருஷா இருக்கிறதுலே ஹோப்லெஸ் பர்சன். இப்போ அது ஒரு ஸ்டோரியில வைங்க. பிரகலாத் இல்ல, சாரி பரீட்சித் மகாராஜ், சாரி பரீட்சித். இப்போ அடுத்த கதைக்கு போலாம். இது ஒரு ஸ்டோரி, உங்களுக்கு ஜஸ்ட் பேஸ் கொடுக்குறேன். சோ கலிபுருஷா வந்து 4 இடத்துல இருக்கலாம்னு சொன்னாரு. அந்த 4 இடம் என்ன? குடி, சூதாட்டம், குடிக்காரர், தங்கம் லாஸ்ட். தங்கம் லாஸ்ட், 5வது அது. தங்கம் 4, சூதாட்டம், பெண்கள், அதாவது ப்ராஸ்டிடியூஷன், ரைட்? விபச்சாரு, சூதாட்டம், அப்புறம் வந்து இந்த என்ன சொல்வீங்க, மது, அப்புறம் இந்த என்ன சொல்வீங்க, நான்வெஜ்க்கு மாம்சம். இந்த 4ல இருப்பாங்க. ஆனா பரீட்சித் மகாராஜ் அப்போ இருக்க சான்ஸே இல்லை, ஏன்னா இந்த 4 இல்ல. சோ அவர் சொல்றாரு, அப்பா இப்படி பண்ணனா நான் எங்க உட்காருவேன் அப்படின்னோடனே அவர் சொல்றாரு, சரி 5வது இடம் தங்கம், அங்க போய், ஏன்னா தங்கம் இருந்துச்சு. ஆனாலும் அவரு ஆக்ட் பண்ண முடியல. ஆனா கலியுகம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆனது எதனால? பாகவதம்ல படிச்சீங்க, ஃபர்ஸ்ட் இனாகிரேட் பண்ணி விட்டாரு யாரு? கலியுகத்தை இனாகிரேட் பண்ணி விட்டவர் ஸ்ருங்கி. ஸ்ருங்கி வந்து 7 வயசு பிராமணா பையன், அவரை எப்படி யூட்டிலைஸ் பண்ண முடியாதுன்னு தலைக்கால் தெரியாம பவர் எடுத்தார். இதே இன்ட்ரோடக்ஷன் கொடுக்குறேன்னா, இப்ப வந்து சாண்டிங் எல்லாருமா பண்றீங்க. ஆனா ஒருத்தர் ஒண்டி, ஒரு பூஜாரி ரொம்ப டிசிப்ளின், கரெக்டா அவர் வந்து என்னன்னா காலையில எந்திரிச்சு சாண்டிங் பண்ணி விக்கிரகத்துக்கெல்லாம் பூஜை பண்ணுவார். அவர் வந்து ஒரு நாள் கூட விட மாட்டாரு. அவர் எல்லார்கிட்டயும் சொல்வாரு, நான் ஒரு நாள் கூட விட மாட்டேன், விட்டதில்ல, விடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளவு பெருமையா, அவருக்கு அவ்வளவு ஒரு சந்தோஷம் அவருக்கு. அப்படி பண்ணிட்டு இருக்கச்சே அவர் எல்லாம் முடிஞ்சுட்டு ஒரு நாள் அவருக்கு உடம்பே முடியாம ரொம்ப அசந்து தூங்கிட்டாரு. தூங்கிட்டு இருக்கச்சே கலிபுருஷா வந்து கனவுல வராரு. கனவுல வந்து எழுப்புறாரு, அப்பா சாண்டிங் விட்ட டைம் 4:05 ஆயிடுச்சு, எந்திரி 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 அப்படின்னு. அப்புறம் வந்து டக்குன்னு எந்திரிச்சு, ஐயோ 4:05 ஆயிடுச்சே, நான் விடவே மாட்டேன், எப்படி நான் விட முடியும்னு ஓடுறாரு, பண்றாரு பூஜை. அதை எடுத்து போடணும்ல, இதுல இருந்து வர்றாரா. அதனால கலிபுருஷர் வந்து என்ன கிரேட்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. கரெக்டா? இப்போ கலிபுருஷர் நல்லவரா கெட்டவரா? நல்லவர் சொல்றீங்க இல்லையா? சோ இதே சந்தேகத்தை நாரதர் கேட்டாரு. கலிபுருஷா நீ இவ்ளோ கெட்டவன் எல்லாருமே சொல்றாங்களே, ஏன் இப்படி எல்லாம் பண்ற அப்படின்னு. கலிபுருஷா சொல்றாரு, எல்லாரும் கெட்டவன் சொல்றாங்க, அதனால நான் நல்லவன் பேர் வாங்கறதுக்கு இது பண்ணேன் அப்படின்னு. நாரதர் சொல்றாரு, சரி போறோம், இந்த டிராமா எல்லாம் வேணாம், உண்மைய சொல்லு அப்படின்னு. அப்ப நிஜமாவே நல்லது பண்ணணும், எனக்கு நல்ல பேர் வேணும்னு. இதுவும் வேண்டாம், இந்த உன் பர்சனாலிட்டிக்கு சூட் ஆகல, உண்மைய சொல்லு, ஏன்னா நீ நல்லவனே இல்லன்றது எனக்கு தெரியும், என்கிட்ட இருந்து உண்மையை மறைக்காத. இங்க இருக்கிற பசங்கள் வேணா, இந்த டிவோட்டிஸ் எல்லாம் ரொம்ப கம்பேஷனேட், இங்க இருக்கிற எஸ்பெஷலி தமிழ் டிவோட்டிஸ் எல்லாம் நம்பிடுவாங்க, ஆனா நீ என்கிட்ட சொல்லக்கூடாது, ஏன்னா நான் ரொம்ப புத்திசாலியான ஜீவா அப்படின்னு. சோ கலிபுருஷர் சொல்றாரு, உண்மை என்னன்னா அந்த பூஜாரி வந்து காலத்துக்கும் ஒரு அகங்காரத்துல இருந்தாரு. நான் வந்து 4 மணி விடவே மாட்டேன், என்ன மிச்சி யாருமே இல்லை அப்படின்னு. ஒருவேளை தூங்கிட்டாருன்னா அந்த அகங்காரம் அவருக்கு போயிடுமே, அதனாலதான் நான் அவருக்கு கனவுல போய் எழுப்பி விட்டேன் அப்படின்னாராம். சோ இதுதான் கதை. கலிபுருஷா நல்லதே பண்ண மாட்டாரு, அதே மாதிரி மாயாவும் நல்லது பண்ண மாட்டார். மாயாவும் அகங்காரம் நல்லதுன்றீங்களா? வந்து கலிபுருஷால நடந்த ஒரே ஒரு நல்ல விஷயம் சங்கீர்த்தன், அது உண்டி கலியுகத்துல. கலிபுருஷா பண்ணல, அவர்னால இல்ல, கலியுகத்தில் நடந்தது. கலிபுருஷர் இன்வைட் பண்ணாரா சங்கீர்த்தன்? சங்கீர்த்தன் வந்தா இவரோ ஹரே கிருஷ்ணா. சோ அதனால புருஷா வந்து இதுதான் கலிபுருஷாயின் சிச்சுவேஷன். இந்த இடத்துலதான் நம்ம இருக்கோம். சோ யாராவது கலிபுருஷா வந்து நம்மளுக்கு நல்லது பண்றாங்களே ஆஹா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. அவர் கண்டிப்பா கெட்டதுதான் பண்ணுவாரு. ஆனா அவர் பண்ற கெட்டதுக்கு நீங்க நினைச்சு பார்க்கணும், அந்த மாதிரி நடந்துச்சுன்னா என்ன விஷயம் அப்படின்னா, நம்மள இருக்கிற விஷயங்கள் என்ன தப்பு பார்த்துட்டு அதை அவரு தூண்டி விடுறாரு அப்படின்றத ஒண்டி ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதோட நான் செக்ஷன் முடிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இந்த போட்டோ கட்டுங்க மாதாஜி, போட்டோ கட்டுங்க. Oh, photo. Thank you so much, Mathaji. Vancha kalpada rubhya kripa sindhubhya eva cha
पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव के जय, श्रीला प्रभुपाद के जय, नामाचार्य श्री हरिदास ठाकुर के जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओके தெரியுது. தெரியுது பேக்ரவுண்ட்ல தெரியுது. வாமனர் இல்ல பீஷ்மரை வந்து தேர் சக்கரத்தை எடுத்துக்கிட்டு சக்கரம் இல்ல தேர் சக்கரம் தான். தேர் சக்கரம் சக்கரத்தோட ஸ்பெஷல். கரெக்ட். இதுதான் நான் வாங்கி எல்லாம் கூட நகருது. Dress எல்லாம் கூட ஆடைகள் எல்லாம் அப்படியே வெரி நைஸ், வெரி பியூட்டிஃபுல். இது என்ன ஃபீலிங்? இதுல வந்து இந்த சக்கரத்தை தூக்கி போட்ட இடத்துலதான் நம்ம நித்யானந்தா பிறந்தார். அவரோட பிறப்பின் இடம். அப்கோர்ஸ் பிறந்தாருன்னு சொல்ல முடியாது. எஸ், அப்சல்யூட்லி ஏக சக்கரம் அவர் இருந்த இடம். இதுதான் அந்த சக்கரம். இப்ப அந்த சக்கரம் இருந்துச்சுன்னா நம்ம எல்லாம் போய் சுட்டுட்டு வந்துருவோம். கரெக்டா இல்லையா? அதுதான் விஷயம். இது வந்து இதை வச்சு மாதிரி அதெல்லாம் வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் அதை எடுத்துட்டு வந்துருவாங்கங்கனால அது கிடைக்காத உயரத்துல இருக்குது மாதாஜி. கரெக்டா சொன்னீங்க. சோ அதனாலதான் அது அங்க போயிருக்கு. நான் உங்களுக்கு ரொம்ப நாளா காட்டணும். இதுதான் ஹைலைட் மாதாஜி அந்த போர்லயே. இதுதான் அந்த விஷ்ணு சஹஸ்ரநாமம்ல கேக்குறாரு அவரு. பீஷ்மர் கேக்குறாரு, கிருஷ்ணா வந்து நீ வந்து ஆயுதத்தை கையில எடுத்தேன்னு சொல்லிட்டு கேக்குறாரு அந்த இடத்துல. கிருஷ்ணன் ஆயுதமே எடுக்க மாட்டேன்னு சொல்லி இருந்தீங்க, ஆனா ஆயுதம் எடுத்தீங்கன்னு கேக்குறாரு. அதுதான் விஷயம். சரிங்களா? சோ எதுக்கு நான் உங்களுக்கு சொன்னேன்னா, இது வந்து வெரி நைஸ். இது பிக்சர் நான் உங்களுக்கு காட்டணும்னு ரொம்ப நாளா 1 month பிளான் பண்ணேன். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. கரெக்டா பார்த்தோன்னே உங்களுக்கு காட்டணும்னு இருந்துச்சு. சரி இதை காட்டிடுறேன் அப்படின்னு. இதை வச்சு காமிக்கணும்னு இருக்கு மாதாஜி. கரெக்டா சொன்னீங்க. உகாதி அன்னைக்கு நீங்க எல்லாம் பாக்கணும்னு இருக்கு. இதுல என்ன பியூட்டியானா, அவருக்கு பேரு அவர் சக்கரம் தூக்கினாருன்னா அவர் அவுட் ஆயிடுவாரு. அவர் வந்து பீஷ்மர் வந்து அர்ஜுனரை கொண்டாருன்னா அதுவும் அவருக்கு அவுட். அர்ஜுனர் வந்து முடியல அப்படின்றச்சு அவர் ஹெல்ப் பண்ணா அதுவும் அவுட். எல்லாம் அவுட்டுக்கு பதில் அவர் அவுட் ஆறது பெட்டர் சொல்லிட்டு அதுக்கோசரம் தான் இப்போ இன்னைக்கு பார்த்தோம் இல்லையா, அவர் வந்து எது வேணா கொடுப்பாரு, பக்தி கொடுக்க மாட்டாரு. ஏன்னா நினைச்சு பாருங்க, 2 பக்தர் நடுவில் அவர் எப்படி திண்டாடுறாரு. நம்ம எல்லாம் கிருஷ்ண மனவர்த்தம் நம்ம இவ்வளவு டைலாக் அடிக்கிறோமே, கிருஷ்ணருக்கு மனவர்த்தம் இருக்காதா? அவரு நம்மள பல மடங்கு எல்லாமே அவர் பல மடங்கு எடுக்கிறாரு, கொடுக்கறாரு. அப்ப நம்ம வருத்தத்தை பல மடங்கு அவரும் ஃபீல் பண்றாரு. அவரு மகாபாரத போர்ல ஒவ்வொரு நாளும் அழுதுகிட்டே இருந்தாராம். ஒவ்வொருத்தர் உயிரும் போகும்போதெல்லாம் அந்த வழியை அவர் தான் உணர்ந்தாராம். எக்ஸாக்ட்லி. அந்த பெயின் உண்டு இல்லாம அவருக்கு வந்து என்ன இங்க இருந்து வரணும், உயிர் போறச்சே இல்ல, நம்ம படுற ஒரு கஷ்டத்துக்கும் அவர் என்ன இல்லைன்னா அவர் ஏன் கூப்பிடுவார் மாதாஜி? நம்ம வரணும்னு சொல்லிட்டு எதுக்கோசரம் சைத்தன்யா வந்து என் பேர் சொல்லுங்க நான், ஏன்னா எவ்வளவு பிரியம் இருக்கு. அதே மாதிரி அவ்வளவு வலியும் இருக்கு அவருக்கு. அவ்வளவு வலி வந்து உள்ள இருக்கு. ஏன்னா நம்மளுக்கு பல மடங்கு வலியும் தெரியும், எப்படி நம்மளுக்கு பல மடங்கு சந்தோஷமா அவர் அனுபவிக்கிற மாதிரி அதுவும். சோ அதனாலதான் அவர் வந்து வரணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. சோ நிறைய பேர் கேட்பாரு அவருக்கு என்ன ஜாலியா உட்கார்ந்து இருக்காரு. அவர் ஜாலியா உட்கார்ல. எந்த குழந்தை வேணா எல்லாருமே சொல்லுவாங்க, ஒரு குழந்தைய வந்து திட்டா அந்த குழந்தை 2 நிமிஷத்துல மறந்துடும். ஆனா அந்த திட்டின அந்த தாயும் அந்த தந்தையும் ரொம்ப நேரம் ஞாபகம் வச்சுப்பாங்க. ஒத்துக்கிறீங்களா? ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஃபீல் பண்ணிக்கிட்டே இருப்போம். யாரா இருந்தாலும் ரைட். ஐயோ வெளில காட்ட மாட்டோம், பட் உள்ள வந்து மாதாஜி. அதனாலதானே மாதாஜி கூப்பிட்ட குரலுக்கு உடனே திரௌபதி கூப்பிட்ட உடனே வந்துட்டாரு. இது கஜேந்திரன் கூப்பிட்ட உடனே அந்த மனசு இழகுன மனசுல இருந்ததுனாலதான் அவர் கூப்பிட்ட உடனே வந்துட்டாரு அவரு. அதே போல பிரகலாதன் வந்து கூப்பிட்ட உடனே எங்க இருந்து அந்த தூண்ல இருந்து வருவாருன்னு அந்த இடத்துல உடனே அவர் வர்றதுக்கு எவ்வளவு ஒரு முயற்சி பண்ணிருக்கணும் மாதாஜி. அந்த தூண்ல இருந்து வருவாரு இப்ப அப்படின்னு சொன்ன உடனே அதுல இருந்து பொழந்துட்டு வந்துடுறாரு நரசிம்மரா. அதுவும் அவன் எப்படி விரும்புனானோ அது மாதிரி கையில வந்து ஆயுதம் இருக்க கூடாது, சந்தியா வேளையில வரணும், திரௌபதிக்கு நடக்கிற கொடுமைய பார்த்து அந்த மாதிரி டைம்ல அவர் வர்றாருன்னா அவர் எவ்வளவு வந்து சந்தோஷமா இருக்கிறாரு. அவருக்கு என்ன அப்படின்னு சொல்றவங்க உண்மையிலேயே அந்த கிருஷ்ண உணர்வு இல்லாதவங்க தான் அப்படி நினைப்பாங்க மாதாஜி. ஆமா மாதாஜி, கிருஷ்ண உணர்வு இல்லாதவங்களை பத்தி தான் நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா நம்ம சில தடவை நினைப்போம் இல்ல மாதாஜி, அப்படி நினைக்க மாட்டோம். நான் இவ்வளவு நீ நிறைய தடவை நம்ம எப்பமாவது ஒரு தடவை நினைச்சிருக்கோம் கண்டுக்கலையேன்னுதான் நம்ம அவரை நினைப்போம் மாதாஜி.
நம்மளுடைய கஷ்டத்தை அவரு பார்க்கவே மாட்டேங்கிறாருன்னு ஜனங்க நினைப்பாங்க, நினைக்கிறாங்க இல்லையா? எல்லாருமே ஒரு ஸ்டேஜ்ல வந்து நம்ம கூட நம்ம நினைப்போமா அப்படின்றத பத்தி சொல்ல, பட் ஏதாவது ரொம்ப ஜாஸ்தியா கிருஷ்ணா நீ எங்கதான் இருக்க, நான் இவ்வளவு கஷ்டப்படுறேனே அப்படின்னு ஒரு லைன் தாட்டாவது வரும். ஏன்னா நம்ம டிவோட்டீஸ் இல்ல, அதனால வந்து கொஞ்சமாவது வரும். சோ அத வந்து சொல்றேன். அர்ஜுனரோட ஃபோர்ஸ் பாருங்க, ஆல்மோஸ்ட் கிருஷ்ணரோட அர்ஜுனரை கம்பேர் பண்ண முடியாதனாலும் ஸ்ட்ரென்த் வந்து ஆல்மோஸ்ட் ஒரே அப்பியரன்ஸ் தான். ஏன்னா 2 பேரும் சண்டை அதெல்லாம் அவர் ஃபுல் ஃபோர்ஸ்ல கால்ல வந்து எவ்வளவு பணிவா அந்த பிரேமையை கூட காட்டுறாரு. சோ நான் இன்னொரு கேள்வியும் கேட்டிருக்கேன், யசோதா அம்மா பைண்ட் பண்ண மாதிரி யாராவது 2வது ஆள், 3 பேர் பண்ணிருக்காங்க, 2வது ஆள் இவர் அர்ஜுனர் பிசிக்கலி ஓடுற இழுத்து வச்சிருக்காரு, கால்ல ஒரு ஹேண்டு, இடுப்புல ஒரு கை வச்சு ஃபுல் ஃபோர்ஸ்ல அப்படியே நிறுத்துறாரு. எதுக்கு இழுக்கிறாரு? நீ ஆயுதம் என்ன காப்பாத்துறதுக்கோசரம் எடுக்கக்கூடாது, எடுக்கக்கூடாதுன்னு அப்படியே இருக்கு. நம்ம எப்படி இருக்கோம், கிருஷ்ணா என்ன பண்ற, வந்து என்ன ஹெல்ப் பண்ணு, ஐயோ நான் பிரச்சனை இருக்க, நீ பிரச்சனை இல்லை, நீ இது, ஆனா ஃபர்ஸ்ட் என்ன. நான் என்ன சொல்றேன்னா, அர்ஜுனரோட பாவம் எங்க இருக்கு, நம்மளோட பாவம் எங்க இருக்குன்னு கொஞ்சம் ஜஸ்ட் ஃபுட் ஃபார் தாட் கொஞ்சம் திங்க் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இது உங்களுக்கு எல்லாம் சொல்ல வேணாம், பட் லெவல் 1ல கண்டிப்பா சொல்லணும். ஏன்னா சுயநலமே இல்லாத ஒரு எமோஷனல், அதாவது பக்தி பாவம் அது. ஆமா, அது எக்ஸ்ட்ரீம் லெவல். எப்பமானா பாத்தீங்கன்னா இது வந்து இதோட க்ளோசஸ்ட் மிரர் வந்து குழந்தை அண்ட் அம்மா பண்ணுவாங்க. ஏன்னா குழந்தை நெருப்பு சுட போகுதுன்ற சிச்சுவேஷன்ல அம்மா போய் நெருப்பை டச் பண்ற ஸ்டேஜ் கூட போவாங்க. ஏன்னா நான் அழிஞ்சாலும் நீ அழியக்கூடாது அப்படின்ற ஃபீலிங். சோ இதே மாதிரிதான் நடக்குது, சரியா? சோ இப்போ வந்து இது வந்து நீங்க ஒரி பண்ணிக்கவே கூடாது அப்படின்றதுக்கு நான் வந்து இதை சொல்லியிருக்கேன். எதுக்குன்னா கிருஷ்ணர் எந்த டைம்லயுமே வந்து நம்மளை விடவே மாட்டார், கை விடவே மாட்டார். ஆனா நம்ம அவரை நினைக்கணுமா? ஏன்னா நம்ம எப்பவுமே கை விட்டோம், அதை ஞாபகம் வச்சு கேட்கல மாதாஜி, நம்ம எப்பவுமே கை விட்டுட்டோம், அதுதான் விஷயம், சரிங்களா? பட் இதே சொல்றேன்னா யூ ஷுட் ஆல்வேஸ் ஃபீல் கிருஷ்ணர் நம்மளோடதான் இருக்காரு அப்படின்னு. பட் இன்னைக்கு உகாதி நாள் அந்த ஃபீலிங்க நல்லா ஏத்துக்கோங்க. அதனாலதான் நான் கம்பல்சரியா சைத்தன்யா ஸ்டோரி இன்னைக்கு இருக்கணும்னு சொன்னேன். சோ எல்லாரும் ஒரே ஒரு ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய நந்தா, ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா,